வணக்கம் நண்பா, வெல்கம் டு ஸ்பார்க்கர்ஸ். என்னைக்கு நம்ம வீடியோ எது பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ TNEA காலேஜ் 2022 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சாய்ஸ் ஃபில்லிங்க்கு ரொம்ப முக்கியமான விஷயம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நிறைய இம்பார்ட்டண்ட்டான வீடியோஸ்லாம் வரப்போதால் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாய்ஸ் ஃபில்லிங்கில் வந்து நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே வந்து ரேங்க் வந்து தெரிஞ்சிட்ருக்கும், ஜென்ரல் ரேங்க், கம்யூனிட்டி ரேங்க். இப்போ அந்த ஜென்ரல் ரேங்க் வச்சு தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாய்ஸ் ஃபில்லிங் வந்து ரவுண்ட் 1, ரவுண்ட் 2, ரவுண்ட் 3, ரவுண்ட் 4 தெரியும். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, ரவுண்ட் 1ல வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்தெந்த காலேஜஸ் போட்டால் நல்லா இருக்கும், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிட்டி வைஸ் வந்து பிரிச்சிடலாம். இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர், சென்னை இது மாதிரி தான் மோஸ்ட்டாக வந்து செலக்ட் பண்ணுவீங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூரில் பெஸ்ட்டான காலேஜஸ் எடு. ரவுண்ட் 1 வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரவுண்ட் 1னா வந்து பார்த்தீங்கன்னா 175 கட் ஆஃப் மேலே இருந்தால் வந்து வருவாங்க. அந்த ரேங்கை பேஸ் பண்ணி சொல்லுவாங்க. நம்ம வெயிட் பண்ணுவோம் அதுக்கு. இப்போ வந்து ரவுண்ட் 1ல நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் எந்த மாதிரியான காலேஜஸை போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும், பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கும், அது மட்டும் இல்லாமல் ஃபேக்கல்ட்டிஸ், என்விரான்மெண்ட் எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய காலேஜஸ் தான் நம்ம கன்சிடர் பண்ணி ஒரு லிஸ்ட் ரெடி பண்ணியிருக்கோம். இது இன்னைக்கு வந்து நம்ம கோயம்புத்தூர் சிட்டியை மட்டும் ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். நீங்கள் வந்து இன்னும் வந்து ரெஸ்பான்ஸ் நல்லா கொடுத்தீங்கன்னா சென்னை, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன சிட்டிஸ் வந்து கமெண்ட் பண்ணிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் அதை பற்றியும் வந்து அந்த சிட்டியில் எந்த காலேஜஸ் எடுக்கலான்ற மாதிரியான விஷயங்களும் தொடர்ந்து போட போகிறோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூரில் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் PSG காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் சூஸ் பண்ணக்கூடியது. அடுத்தது வந்து PSG இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அண்ட் அப்ளைட் ரிசர்ச், இந்த காலேஜ் வந்து செகண்ட் சூஸ் பண்ணுவாங்க. சேலம், கோயம்புத்தூர் இந்த ஹைவேல இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான காலேஜஸ்லாம் வந்து நல்ல மார்க் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வரக்கூடியவங்களுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது கிடைக்கிறதுக்கு. அதனால் இந்த மாதிரியான காலேஜஸ் நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கெரியர், ஃபியூச்சர் எல்லாமே நல்லாயிருக்கும். தேர்ட் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர். அடுத்தது ஃபோர்த் வந்து கோயம்புத்தூர் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்த் வந்து குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் அண்ட் டெலகிராம் குரூப்பும் இருக்கும். நீங்கள் இன்னும் ஜாயின் பண்ணலாம், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி ரீஜனல் கேம்பஸ் கோயம்புத்தூர். செவன்த் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அட்டானமஸ். அடுத்து எயித் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அட்டானமஸ். நைன்த் வந்து ஸ்ரீ ஈஸ்வரி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அட்டானமஸ். டென்த் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் மகாலிங்கம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி அட்டானமஸ். 11th வந்து KPR இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. 12th வந்து கற்பகம் அகாடமி ஆஃப் ஹையர் எஜுகேஷன். 13th வந்து கற்பகம் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங். 14th கற்பகம் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி. 15th ஸ்ரீ சக்தி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி கோயம்புத்தூர். இந்த மாதிரி இந்த 15 காலேஜஸ் வந்து டாப் காலேஜஸ் கோயம்புத்தூரில். கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இதே ஆனால் சென்னை சிட்டியில் இருக்க மற்ற சிட்டியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோயம்புத்தூரில் இருக்க காலேஜஸை பற்றி அந்தளவுக்கு தெரியாது, எந்த மாதிரியான காலேஜஸ் வந்து நல்லா இருக்கும்ன்றதும் தெரியாது. ஆனால் கோயம்புத்தூர்லேயே நீங்கள் ஆல்ரெடி ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா உங்கள் சீனியர்ஸ் கிட்ட நிறைய பேர்கிட்ட கேட்டிருப்பீங்க, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டே நீங்கள் கேட்டிருப்பீங்க எது நல்லாயிருக்கும். உங்கள் பேரண்ட்ஸ்க்கும் நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் மற்ற சிட்டியில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இதே வந்து சென்னையில் மற்ற டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அந்தளவுக்கு தெரியாது கோயம்புத்தூர் காலேஜஸை பற்றி. அதனால தான் இந்த ஒரு முக்கியமான வீடியோ. கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபேவரட் காலேஜ் கோயம்புத்தூரில் எதுன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் வந்து எந்தெந்த சிட்டிஸில் வந்து நம்ம காலேஜஸ் வந்து போடலாம்ன்றதையும் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான காலேஜஸில் எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் வந்து எடுக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் சாய்ஸ் ஃபில்லிங் வந்தாலே இந்த மாதிரியான காலேஜஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக போடணும். ஏன்னா இதெல்லாம் டாப் காலேஜஸ் லிஸ்ட்டில் இருக்குது. இந்த மாதிரியான காலேஜஸ் போட்டிங்கன்னா உங்கள் ஃபியூச்சர் கெரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக வந்து உள்ளே போகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வரும்போது. ஒருவேளை வந்து உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் எந்த மாதிரி எடுக்கணும் ஐடியா இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் இப்போ கண்டிப்பாக சொல்கிறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நீங்கள் CSE, IT அல்லது வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் எப்போ எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து IT இண்டஸ்ட்ரியில் போகணுன்ற ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் கண்டிப்பாக IT இண்டஸ்ட்ரி தான் வந்து பின்னாடி போக போகிறேன்ற அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால் மட்டும் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் எடுங்க. அப்படி இல்லை எனக்கு IT டிபார்ட்மெண்ட் வந்து நான் போனாலும் போவேன், இல்லை நான் வந்து எனக்கு எலக்ட்ரிக்கல் சம்மந்தமாக சர்க்யூட் பிரான்ச்சஸ்ன்னு சொல்லுவாங்க, இந்த ECE, EEE, E&I இந்த மாதிரி கோர்சஸ் எடுங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி எடுக்கிறது இருந்தாலும் எடுங்க. ஆனால் வந்து இப்போதைக்கு டிமாண்டில் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கம்ப்யூட்டர் சயின்ஸ், இன்ஜினியரிங், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, IT, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ் இந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்ஸ் தான் ரொம்ப பீக்கில் இருக்குது. ஏன்னா ஃப்யூச்சரில் ரொம்ப அதிகமாக வந்து நிறைய இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஜாப் கிடைக்கும்ன்றதை நிறைய பேர் நம்புகிறாங்க. அந்த ஒரு காரணத்தினால மட்டும்தான் இதுக்கு டிமாண்ட் ரொம்பவே அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டடாக இருக்கும், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வந்து தயவுசெய்து படிங்க. இவங்க சொல்கிறாங்க அவங்க சொல்கிறாங்கன்றதை தயவுசெய்து கேட்காதீங்க. உங்களுக்கு எது படித்தா நல்லாயிருக்கும், உங்களுக்கு எது படித்தா ஈஸியாக இருக்கும், முக்கியமே அதான். ஏன்னா இன்ஜினியரிங்கை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிடிக்காத டிபார்ட்மெண்ட்டை போய் எடுத்திங்கன்னா ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். உங்களுக்கு எந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட் படித்தா ஈஸியாக இருக்கும், எதில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏன்னா அந்த மாதிரியான ஃபீல்டாக வந்து சூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து கெரியரில் நல்ல க்ரோத் இருக்கும், ஈஸியாக வந்து
வந்து க்ரோத் ஆகலாம். அப்படி இல்லை ஐடி இண்டஸ்ட்ரி தான் நான் போக போகிறேன்னு இருந்தால் நீங்கள் வந்து மேஜராக நான் சொன்ன 4 டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கோங்க. சிஎஸ்சி, ஐடி, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் டேட்டா சயின்ஸ். ஏன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இது ஐடி இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். ஈஸியாக வந்து ஐடி இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகலாம். அந்த ரிலேட்டட் சப்ஜெக்ட்ஸை நீங்கள் வந்து படிப்பீங்க. அந்த ஒரு காரணத்துக்காக தான். உங்களுக்கு வேறு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் வரப்போகுது. ஏன்னா எல்லா சிட்டிஸ்க்கும் வந்து என்ன மாதிரியான காலேஜஸ் எடுக்க போகிறோம், சாய்ஸ் ஃபில்லிங்கில் என்னென்ன மாதிரியான மிஸ்டேக்ஸ் வந்து பண்ணக்கூடாதுன்ற மாதிரியான விஷயங்கள் நம்ம சொல்ல போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு நம்ம மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் கூட பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுறேங்க.